श्री गुरु चरण सरोज रज निज मन मुकुर सुधार वरणो रघुबर विमल यश जो दायक फल चार बुद्धिहीन तनु जानि के सुमिरो पवन कुमार बल बुद्धि विद्या देहु माही हरहु गणेश विकार कपीश त्रिकुलोक उजागर जय हनुमान ज्ञान गुण सागर जय कपीश त्रिकुलोक उजागर राम दूत अतुलित बल धामा अंजनि पुत्र पवन सुत नामा महावीर विक्रम बजरंगी सुमति निवार सुमति के संगे कंचन बरण विराज सुबेशा कालन कुंडल कुंचित केशा हाथ वज्र ध्वजा विराजे कांधे मुंज जनेऊ साजे शंकर सुवन केसरी सूक्ष्म रूप धरि सियहि दिखावा विकट रूप धरि लंग जरावा भीम रूप धरि असुर संहारे रामचंद्र के काज संवारे भीम रूप धरि असुर संहारे रामचंद्र के काज संवारे जीवन लखन जियाए श्री रघुबीर पर शिवुर लाए लायस जीवन लखन जियाए श्री रघुबीर पर शिवुर लाए रघुपति कीनी बहुत बड़ाई तुम मम प्रिय भरत सम्भ
नवनिधि के दाता, कसभर दीन जानकी माता, अष्ट सिद्धि नवनिधि के दाता, कसभर दीन जानकी माता, राम रसायन तुम्हारे पासा, सदा रखो रघुपति के दासा, तुम्हारे भजन राम को भावै, जन्म जन्म के दुख बिसरावै, अंत काल रघुपति पुर जाए, जहां हरि भक्त कहाई, और देवता चित्त न धरई, हनुमत से ही सब सुख करई, संकट धरई मिठई सब पीरा, जो सुमिरे हनुमत बड़ पीरा, जय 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 हनुमान गोसाई, कृपा करहु गुरु देव की नाई, यक शत बार पाठ कर जोई, छूट ही बंदी महा सुख होई, जो यह पढ़े हनुमान चालीसा, हो ये सिद्धि साखी गौरीसा, तुलसीदास सदा हरि चेरा, की जय नाथ हृदय मग घेरा, तुलसीदास सदा हरि चेरा, की जय नाथ हृदय मग घेरा। पवन तनय संकट हरन, मंगल मूरति रूप, राम लखन सीता सहित, हृदय बसहु सुर भूप। जय जय जगदेक वंद्यमूर्ते, जय जय दूरित जानकी महाते, जय जय हनुमन विशाल कीर्ते, जय जय सन्नुत सद्गुणौघ पूर्ते, श्रीमान शेष दुर्ज्ञान भूमा भूमावभीष्टदः, हनुमान अवतारस्मात्तनुमानिव विक्रमः, रामं रामाभिरामं रजनिचरकुलध्वान्तरात्मिरामं, सेवं सेवं स्वदेवं मुदित तम मना कामानतीतधाता, धारो धारो च सिंहस्वरित भयपद दुक्षरक्ष सहस्रः, धीरो वीरो हनुमान वितरतु भवतां वीप्सिताभीष्टितानि,
साधुत्राणमसानुनिग्रहमपि व्याकर्तुमाकस्मिकम् शोण्यां पंक्तिरतस्य नन्दनतया जज्ञे दयार्द्रो हरिः। ब्रह्मेश्वर बंधमोक्षकरणे दीक्षा कुरुं मोचयन् सद्यपन्नगपाशबन्धविवशः पायात् स वायोस्सुतः ललङ्घे पादोदिर्प्लवतु रसायेन बिभिदे जननी साभिलुलुभे प्रविश्ये गोत्तस्थे तदनुमुखरं सैंहिकमुखं विजिज्ञे लंका सारचयतु सर्वत्र विजयम् जगत्प्राणापत्यं जनकतनया त्यक्तं जनित जगदातङ्गशमनम् जिता मित्रं मित्रं निशिचरकुलध्वान्तमते हनुमन्तं सन्त कतिचिदमन्तर्मितधते महिमवान् हिमवानिव धीरति समरतो मरतो क्षणविक्रमः भवनपूर्वनभूरुहसायको विजयतां जयताण्डवसंभृतः सुमनसां मनसां मुदमायतां वितनुते तनुते जसि राघवे सत्यमयं वमयन् मृदुवामयं च वसनजस्सन जन्म पुनः क्रियात् लंकानगरं कातरसंकाकुलरक्षः कुर्वाणमकर्वार्ति सुपर्वावलिसेव्यं भीता भयधातारमतीतागममार्गात् सीतापतिजातातर वातात्मजमीडे अञ्जनारञ्जनाकारः प्रभञ्जनसुतो हरि रञ्जयेदखिलानस्मान् भञ्जयेदपि विद्विषः। सीता देवी मुद्रा प्रदायकः अशोकवनिका चेता सर्वमाया विभञ्जनः सर्वबन्ध विमोक्ता च रक्षो विध्वंसकारकः परविद्या परिहारः परशौर्य विनाशनः परमंत्र निराकर्ता परयंत्र प्रभेदनः सर्वग्रह विनाशी च भीमसेन सहाय कृत सर्व दुःख हर सर्व लोकचारी मनोजवः पारिजात तरुमूलस्थ
सर्वमन्त्रस्वरूपवान् सर्वतन्त्रस्वरूपी च सर्वमन्त्रात्मकस्तथा कपीश्वरो महाकायः सर्वरोगहरप्रभुः फलसिद्धिकरः सर्वविद्यासम्पत्प्रदायकः कपिसेनानायकश्च भविष्यच्चतुराननः कुमारब्रह्मचारी च रत्नकुण्डलदीप्तिमान् चञ्चलत्वालसन्नद्ध लम्बमानशिखोज्ज्वलः गन्धर्वविद्यातत्त्वज्ञो महाबलपराक्रमः कारागृहविमोक्ता च शृङ्खलाबन्धमोचकः सागरोद्धारकप्राज्ञो रामदूतप्रतापवान् वानरकेसरीदूतः सीताशोकनिवारणः अञ्जनागर्भसम्भूतो बालार्कसदृशाननः विभीषणप्रियकरो दशग्रीवकुलान्तकः लक्ष्मणप्राणदाता च वज्रकायो महाद्युतिः चिरञ्जीवी रामभक्तो दैत्यकार्यविघातकः अक्षहन्ता काञ्चनाभः पञ्चवक्त्रो महातपाः लङ्किणी भञ्जन श्रीमान् सिंहिका प्राणभञ्जनः गन्धमादरशैलस्त्वं लङ्कापुरविदाहकः सुग्रीवसचिवा भीमः असुरो दैत्यकुलान्तकः सुराचितो महातेजा रामचूडामणिप्रदः कामरूपी पिङ्गलाक्षो वार्तिमैनाकपूजितः कबलीकृतमार्ताण्ड मण्डलो विजितेन्द्रियः रामसुग्रीवसन्धाता महारावणमर्दनः स्फटिकाभो वागदेशो नवव्याघ्रतिपण्डितः चतुर्बाहुर्दीनबन्धुः महात्मा भक्तवत्सलः सञ्जीवननगाहर्ता शुचिर्वाग्मी दृढव्रतः कालनेमी प्रमथनो हरिमत्कटमत्कटः दान्तशान्तप्रसन्नात्मा दशकण्डमदापकृति योगी रामकथालोलः सीतान्वेषणपण्डितः वज्रदंष्ट्रो वज्रनखो रुद्रवीर्यसमुद्भवः इन्द्रजित्प्रहितामोघ ब्रह्मास्त्रविनिवारकः पार्थध्वजाग्रसंवासी शरपञ्जरभेदकः दशबाहुर्लोकपूज्यो जाम्बवत्प्रीतिवर्धनः सीता समेत श्रीराम पादसेवा दुरन्तरः
पठेत् शृणुयात् नित्यं सर्वान् कामान् अवाप्नुयात्। कठोराट्टहास प्रभिन्नाब्जजाण्डं महासिंहनादात्
सर्वदा राम भक्तिं प्रयाति। பல கடவுள்களை வழிபடுவதை விட்டு ஒரே ஒரு கடவுளை மட்டும் வணங்க வேண்டும், இதுவே பலன் தரும் என்று கூறுகிறார்கள். இதற்கு தங்கள் அறிவுரை என்ன? சுவாமியை வழிபாடு பண்ணும் பொழுது ஒவ்வொரு விதமாக வழிபாடு பண்ணுறோம். சுவாமியை தந்தையாக பார்க்குறோம். நம்மளுடைய எண்ணங்கள் சிந்தனைகள்லாம் சொல்லும் பொழுது தாயாக பார்க்குறோம். அதே சுவாமிகிட்டக்க சில விதமான உரிமையாக சிலதெல்லாம் கேட்கும்பொழுது நண்பன்கிட்ட கேட்குற மாதிரி கேட்குறோம். அதே சுவாமிகிட்டக்க ரகசியங்கள் நமக்கு ரொம்ப அந்தர்யாமியாக அந்தராத்மாவாக நம்ம கூடையே இருக்கிற மாதிரி நினச்சிண்டு நம்மளுடைய அந்தரங்கங்கள்லாம் அவர்கிட்ட பகிர்ந்துக்கிறோம். இப்படி சுவாமியை ஒவ்வொரு நிலையில் பார்க்குறது. பல விதத்தில் சுவாமியை வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு ஒரு நிலைப்பாடுன்றது வந்து கிடைக்காது. அதனால் பெரியவாள்லாம் அந்த காலத்தில் என்ன பண்ணால், ஏகதெய்வ வழிபாடுன்னு ஒரு வழிபாடு கொண்டு வந்தார். எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் ஒரே தெய்வத்துக்கிட்டக்க போய் பிரார்த்தனை பண்ணும் பொழுது அது பலம் வாய்ந்ததாக இருக்கும். ஓ, மனசு குழம்பி இருந்ததுன்னா அதில் எந்த உருவமும் தெரியாது. ஜலம் குழம்பி இருந்ததுன்னா அதில் எதுவுமே நமக்கு தெளிவாக தெரியாது. அதில் மீன் இருக்கா, சொர்ணங்கள் இருக்கா, ரத்தனம் இருக்கா, நல்ல அற்புதமான கற்கள் இருக்கா, எதுவும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அந்த ஜலம் வந்து தெளிவாக இருந்தால் தான் எல்லாம் தெரியும். அந்த தெளிவாக இருக்கணும்னு சொல்லி சொன்னோன்னா நம்ம மனசை ஒருமுகப்படுத்த நிலையில் இருக்கணும். அப்படி ஒருமுகப்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கணும்னா ஒரே தெய்வத்தில் எல்லா தெய்வங்களும் பார்க்கணும். அபிராமி பட்டர் எடுத்துட்டேன்னா சொல்வார், பலிகொள் தெய்வங்களை நாடேன் அப்படின்னு சொல்லுவார். நான் எல்லா தெய்வத்துக்கிட்டையும் போய் இருக்க மாட்டேம்மா. அபிராமி, நீ போகிறோம், உங்ககிட்டக்கே நான் எல்லாத்தையும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறார். அதே அந்தாதியில் ஒரு இடத்துல சொல்லும்பொழுது சொல்வார், அறிந்தேன் எவரும் அறியா மறையை, அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே. மறையில் எல்லா தேவதைகளும் சொல்லப்பட்டிருக்கு, எல்லா தெய்வங்களையும் சொல்லியிருக்கு, நான் எல்லாத்தையும் படித்தேன், ஆனால் நான் உன்னை தான் அறிஞ்சேன், உன்னுடைய பாதத்துக்கே எல்லாத்தையும் சமர்ப்பணம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதிலேயே பாம்பன் சுவாமிகள் எடுத்துட்டேன்னா ஒரு படி மேலேயே போய் சொல்கிறார். எப்படின்னு சொல்லி சொன்னான்னா, ஒரு கணவனுக்கு ஒரு துணைவி தான் இருக்கலாம், வேறு துணைவிகள்லாம் இருக்கக்கூடாது. ஒரு கணவனுக்கு ஒரு மனைவி. அது மாதிரி ஒரு பக்தன் எடுத்துட்டான்னா அவனுக்கு எஜமானன் ஒத்தந்தான் இருக்கணும். எந்த தெய்வத்தை நம்ம எடுத்துட்டாலும் அந்த தெய்வத்தில் கனவுலையும் நினவுலையும் எண்ணங்கள்லேயும் சிந்தனைகள்லேயும் அந்த உயிர் சுவாசம் விடுறோம் பாருங்கோ, அந்த சுவாசமே அந்த சுவாமியாக நாம் நினச்சிக்கணும். அப்படி நினச்சி ஒரே தெய்வத்துக்கிட்டக்க மனசு ஒடுங்கும் பொழுது அவனுக்கு எல்லாம் சித்தியாகிறது அப்படின்னு பாம்பன் சுவாமிகள் சொல்லுவா. ஒரு இடத்துல சொல்லும்பொழுது சொல்லுவா, அஞ்சு முக சிவன் ஆறு முக சிவன். முருகப்பெருமானை பார்க்கும்பொழுது ஆறு முக சிவனாக பார்த்தா, அஞ்சு முக சிவன்னா பரமேஸ்வரன், அந்த முருகனையே ஆறு முக சிவனாக ஆறு முகமாக ஆறு முக சிவனாக பார்க்குறார். இப்படி அந்த ஒரு தெய்வத்தில் நாம் கரையும் பொழுது நம்மளுடைய சக்திகள்லாம் ஒரே இடத்துல ஒடுங்கிறது. அப்போ என்ன தேவையாக இருந்தாலும் அந்த ஒரு தெய்வம் மூலமாகவே கிடைக்கிறது. ராமாயணத்தில் ஒரு கதை வரும், சுகபிரம்மத்தை வியாச பகவான் என்ன பண்ணுறார், ஜனக மகாரிஷிக்கிட்ட போய் அறிவுரை கேட்டுட்டு வா அப்படின்னு அனுப்புகிறார். இவர் வந்து ஜனக மகாரிஷிக்கிட்டக்க வரார்.
ஜனக மகரிஷிக்கிட்ட வர வரும்பொழுது ஜனகர் வந்து அரசவையில் இருக்கார், சுகர் வந்திருக்கார் சொன்ன உடனே என்ன பண்ணுறார், எல்லாரையும் போய் வரவேற்று அவரை அரண்மனையில் தங்க வைங்கோ அப்படின்னு சொல்கிறார். உடனே செடி பெண்கள்லாம் சேர்ந்து அவரை வரவேற்று சந்தனம் தூவி, சந்தனம் தெளித்து, பன்னீர் தெளித்து, புஷ்பங்கள்லாம் போட்டு எல்லாத்தையும் இது பண்ணி அவரை அழைச்சிட்டு வரா. அவர்கிட்ட எந்த விதமான சலனமும் இல்லை. அவர் ஆஷின் வந்து அரண்மனையில் ஒரு படுக்கையில் உட்கார வைக்கிறா, உபச்சாரங்கள்லாம் பண்ணுறா, பாடல் பாடல்லாம் பாடுறா, பாடல்லாம் ஆடுறா. ஆனால் அவர் வந்து தன்னுக்குள்ளே மூழ்கி போய் அந்த பிரம்மத்தோடையே கரைஞ்சிருக்கா. மூணு நாள் ஆறுது, நாலு நாள் ஆறுது, அஞ்சாவது நாள் வந்து ஜனகர் வந்து பார்க்குறார். எப்படி இருக்கீங்க? நான் என்ன ஆனந்தமாக இருக்கேன், எல்லாம் சர்க்கரை, எல்லாம் ஆனந்தம், ஆனந்தத்துக்குள்ளே நான் கரைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாலாம். அது மாதிரி ஒரே தெய்வத்தை வழிபாடு பண்ணும் பொழுது அந்த தெய்வத்துக்கிட்டே கரைஞ்சி, அந்த தெய்வத்துக்கிட்டக்கையே நம்மளுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் கரையும் பொழுது நமக்கு ஒரு அற்புதமான சக்தி கிடைக்கும். இப்போது படிப்புக்குன்னு சொல்லி சொல்லும் பொழுது சரஸ்வதினு சொல்லியிருக்கா. தன அபிவிருத்தி ஆகணும், தனம் வேணும்னா மகாலட்சுமி, வீரம் வேணும்னா துர்கை அப்படின்னு சொல்லியிருக்கா. நம்ம எப்படி இந்த இடத்துல ஒரு ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ண முடியும்? இதுக்கு தான் ஒரு கதை சொல்கிறது உண்டு. ஒரு குழந்தை எடுத்துனேன்னா அது தாயார்கிட்ட தான் எல்லாம் பார்க்கும். இப்போது மூணு வயசு நாலு வயசு குழந்தை எடுத்துங்கோ, அது எதுவாக இருந்தாலும் அம்மாவை வச்சு தான் பார்க்கும். அம்மா என்ன பண்ணுறாலோ அம்மாவை மாதிரியே இருக்கும், அந்த அம்மாக்கிட்டே தான் எல்லாம் கேட்கும். அது மாதிரி பக்தனாகப்பட்டவன் தன்னுடைய எண்ணங்கள் சிந்தனைகளை இறைவனை தாயாக பார்த்து ஒரு முகமாக, கணபதினா கணபதி, முருகன்னா முருகன், இல்லை பரமேஸ்வரன் இடத்துல போதா பரமேஸ்வரன், இப்படி ஒவ்வொரு தேவதையை பிடிச்சிண்டு அந்த தேவதைக்கிட்டே எதுவாக இருந்தாலும் செல்வம் வேணும்னா அந்த தேவதைக்கிட்டே போய் கேட்குறது, எனக்கு செல்வம் வேணும்ப்பா, ஆசீர்வாதம் பண்ணு, அந்த செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமியை உன்ஸ்வரூபமாக பார்க்குறேன் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி பண்ணும் பொழுது அந்த செல்வம் நமக்கு தானாக கிடைக்கும். நம்ம குழந்தைகள்லாம் படிக்கலை அப்படின்னும் பொழுது முருகப்பெருமான் தான் நம்ம ஆத்மார்த்தமாக வச்சுருக்கோம்னா அந்த முருகன் இடத்துல போய் குழந்தைகள்லாம் படிக்க மாட்டேன்றா, உன்னுடைய சுரூபமான சரஸ்வதியை வழிபாடு பண்ணுறேன், எனக்கு குழந்தைகள்லாம் நல்லா படிக்கணும், ஆசீர்வாதம் பண்ணுங்கோ அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறோம். இப்படி பிரார்த்தனை பண்ணும் பொழுது ஒரே தெய்வத்துக்கிட்டக்கே நம்ம எல்லா பிரார்த்தனைகளும் செலுத்தும் பொழுது அந்த பிரார்த்தனைகளுக்கெல்லாம் நல்ல வலு கிடைக்கிறது, சக்தி கிடைக்கிறது. அதோடு மட்டும் இல்லாமல் இவா என்ன வேண்டிக்கிறாளோ அது சம்பூர்ணமாயிடுறது. திருவாசகத்தில் சொல்லும் பொழுது சொல்லுவா, வேண்டத்தக்க தறிவோயினி வேண்ட முழுதும் தருவோயினி அப்படின்னு சொல்லுவார். நாம் என்ன வேண்டோன்றது சுவாமிக்கு தெரியும், நாம் என்ன வேண்டின்றாலும் அதை முழுமையாக கொடுக்கக்கூடிய சக்தி அவர்கிட்ட இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நாம் ஏன் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு தெய்வத்துக்கிட்ட போகணும்? அப்படி போகும்பொழுது என்னாகும்னா மனசில் சஞ்சலமும் குழப்பமும் வரும். கொஞ்ச நாளைக்கு ஒரு ஏன்னா ஒவ்வொரு மனுஷாளுக்கு எடுத்துட்டேன்னா ஒவ்வொரு தேவதையை சொல்கிறார். அதுதான் சொல்லும் பொழுது கிரக தேவதை சொல்லுவார். ஒரு குடும்பம் இருக்குது, இப்போ நாம் வந்து ஒரு ஒரு கோத்திரத்தில் வந்திருக்கோம், சிவகோத்திரத்தில் இருக்கோம், நமக்குன்னு ஒரு குடும்பத்துக்குன்னு ஒரு தேவதை இருக்கும். அது தவிர இந்த பாரம்பரியமான இந்த குடும்பத்துக்கு பாரம்பரியமாக ஒரு தேவதை இருக்கும். அது தவிர இந்த குடும்பத்தில் ரொம்ப விசேஷமான காது குத்தல், மொட்டை அடிக்கிறதுக்கு ஒரு குலதெய்வமாக ஒரு தேவதையை வச்சுப்பா, அது ஒரு தேவதை இருக்கும். அது தவிர இந்த ஜீவன், இப்போ உத்திராட நட்சத்திரத்தில் பிறக்கிறதுன்னு வச்சுங்களேன் கணபதி, மக நட்சத்திரத்தில் பிறந்தால் தாயார், அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தால் முருகன், இப்படி ஒவ்வொரு தேவதைகள் இருக்குது.
அந்த தேவதைகள்லாம் அந்த நட்சத்திரத்துடைய தேவதைகள். அது தவிர இந்த ஜீவனுக்கு வந்து ஏதாவது ஒரு சுவாமி இடத்துல முழு நம்பிக்கையும் முழு ஆனந்தமும் ஏற்படும். சில பேர் பார்த்தீங்கன்னா நடராஜர் சன்னதியில் போய் நடராஜர் ஆடுறதையே பார்த்துட்டுருப்பா. சில பேரை பார்த்தீங்கன்னா முருகன் இடத்துல போய் சுற்றிகிட்டே இருப்பா. எனக்குன்னு முருகன்கிட்ட தான் இருக்குது. நான் அது மாதிரி அந்த தேவதைகிட்டக்க நம்ம மனசை செலுத்தி ஒரே அந்த தேவதையே முருகப்பெருமான்னா முருகப்பெருமானையே எல்லாம் பார்த்து, ஏன்னா ஒவ்வொரு சக்தியும் ஒவ்வொரு பரம்பரனும் ஒரே ஐக்கியத்தில் தான் போய் மத்தியமாக மாறுது. எல்லாம் ஒரே இடத்துல தான் மையமாகி கலக்கிறது. அது சிவபரம்பொருளாக இருக்கலாம், அல்லது மகாவிஷ்ணுவாக இருக்கலாம், அல்லது ஸ்ரீராமராக இருக்கலாம், அல்லது வெங்கடேச பெருமாளாக இருக்கலாம், அல்லது முனீஸ்வரனாக இருக்கலாம், இல்லைன்னா கற்பகாம்பாள் தாயாராக இருக்கலாம், சண்டியாக இருக்கலாம். அவளுக்குள்ள வித்தியாசமே கிடையாது. திருவாசகத்தில் எடுத்துட்டேன்னா பொற்சுண்ணம்னு ஒன்று வரும். அந்த பொற்சுண்ணத்தில் என்ன பண்ணுவாள், கோவிலுக்கெல்லாம் சுண்ணாம்பு அடிப்பாள். இந்த சுண்ணாம்பு அடிக்கிறதுக்குச்சே இந்த பெண்கள்லாம் என்ன பண்ணுவாள், அந்த கிளிஞ்சலெல்லாம் போட்டு அந்த காலத்தில் குழியில் போட்டு இடிச்சுட்டே வருவாள். அப்படி இடிக்கும் பொழுது ஏதாவது பாட்டு பாடுறது. நம்மளுடைய சம்பிரதாயமே எப்போவும் தெய்வத்தை நினைக்கணும், தெய்வீகமாக இருக்கணுன்றது தான் நம்ம அருளாளர்களுடைய எண்ணங்கள். அப்போ அந்த பொற்சுண்ணம் இடிக்கிற நேரத்தில் கூட சுவாமியை மறக்கக்கூடாது, சுவாமியை நினைக்கணும்ன்றதுனால சிவபெருமானுடைய பெருமையெல்லாம் சொல்லி சொல்லி இடிப்பாள். அப்போ சொல்லும்பொழுது சொல்லுவாள், நீயே பெருமாளாக இருக்க, நீயே தாயாராக இருக்க, நீயே முருகனாக வேலை வச்சுட்டுருக்க, நீயே கணபதியாக ஞானமுகம் தெரிச்சிருக்க அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒரே சிவனிடத்தில் போய் ஒடுங்கிறது அப்படின்னு அந்த உலக்கையை பிடிச்சிட்டு பொற்சுண்ணம் இடிச்சுட்டே பாடுவார் அப்படின்னு மாணிக்கவாசகர் அனுபவிக்கிறார். ஆக எல்லா அருளாளர்களும் அவளுடைய அந்த மெய்ஞான அறிவில் பார்க்கும்பொழுது எல்லாம் ஒரே பரம்பொருள் இடத்துல போய் ஒடுங்கிறதுன்றார். அதனால தான் நம்ம பெரிவாளெல்லாம் ஒரே தெய்வ வழிபாடு பண்ணணும், ஏக தெய்வ வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். அதனால் இந்த ஏகதெய்வ வழிபாடு பண்ணும் பொழுது சகலவிதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் கிடைக்கும். எப்பொழுதுமே அந்த ஏகதெய்வமாக வச்சுருந்தா கூட அந்த தெய்வத்துக்கிட்ட முழு விஸ்வாசம் இருக்கணும், முழு சரணாகதி இருக்கணும். அதுக்கோசரம் மற்ற தெய்வங்கள்லாம் தேசிக்கக்கூடாது. அல்லாஹ், அதாவது நம்ம முகமது நபியை ஒரு வாட்டி கேட்கும் பொழுது சொல்கிறார் முகமது நபி, நான் வந்து அல்லாஹ் தான் சிறந்தவர் சொல்ல மாட்டேன், அல்லாவையும் வழிபாடு பண்ணு, அல்லாஹ் உனக்கு வழிகாட்டுவார். அதுக்கோசரம் மற்ற தெய்வங்களை வந்து நான் தேசிக்க மாட்டேன், ஏன்னா மற்ற தெய்வங்கள்லேயும் அல்லாஹ் இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆக பிற மதங்கள்லாம் கூட நம்ம மதத்துடைய கருத்தை எடுத்துட்டு இருக்கா. நம்ம மதம் சொல்கிறதே அதுதான், மற்ற தெய்வங்களை ஏகதெய்வ வழிபாடு இருக்கிறதுனால என் தெய்வம் தான் வசதி, உன் தெய்வம் வசதி இல்லை அப்படிலாம் பேசப்படாது. ஏன்னா இதே தெய்வம் தான் அங்கே அம்பாலாக இருக்குது, இதே தெய்வம் தான் அங்கே ராமராக இருக்குது, இதே தெய்வம் தான் அங்கே கிருஷ்ணராக இருக்குது. அதனால் ஒரு தெய்வம் ஏக தெய்வ வழிபாடுன்றது ரொம்ப சிறந்த முறை. விடை தேடும் வினாக்கள், வினாக்களை அனுப்ப வேண்டிய முகவரி அருள் நேரம், ஜெயா டிவி, தபால் பெட்டி எண் 3173, சென்னை 632. மின்னஞ்சல் அருள் நேரம் ஜெயா டிவி 2015@gmail.com.